Just tell me if I'm far. Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எக்ஸ்போவில் இருக்க வாட்டர் ஃபால்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடி நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, ரஷ்யன் பவுலியன் போய்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இது வந்து வாட்டர் ஃபால்ஸு, எக்ஸ்போவில் இருக்க அதே எக்ஸ்போவில் இருக்க வாட்டர் ஃபால்ஸ் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெயின்போ கலர் லைட் யூஸ் பண்ணி பயங்கரமாக பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு இப்போ அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு நான் காட்ட போகிறேன். அதுவும் அந்த தெரியுது பாருங்கள், அங்கே தான் உள்ளே போக போகிறேன், அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போக போகிறேன். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது லைட்லாம் வந்து செம்ம ஃபயர் மாதிரி இருக்குது லைட்லாம். ஓகே, உள்ளே போய்ட்டு உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். அப்புறம் இங்கே வந்து மொத்தம் 3 என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 3 என்ட்ரியில் வந்து 2 என்ட்ரி ஆல்ரெடி பிளாக் பண்ணியிருக்காங்க, ஒரே என்ட்ரியில் மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. அப்புறம் இதோட வால் ஹைட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபால்ஸுக்கு உள்ள வால் இருக்குல்ல, அந்த வால் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 13 மீட்ரு. ஸோ ஆக்சுவலாக வந்து இவங்களுடைய டிசைன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு சர்க்கிள் மாதிரி, சரிங்களா, சர்க்கிள் மாதிரி அதை 4 பிரிச்சுருக்காங்க. 4 பிரித்து ஒரு வாலோட ஹைட் 13 மீட்ரு. ஸோ அந்த டிசைனில் வந்து இந்த ஃபால்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் லைட்டில் வந்து மல்டிபிள் கலர் லைட்ஸ் யூஸ் பண்ணி வேறு லெவல் பட்டை கிளப்பியிருக்கான்னு தான் சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த ஷோ வந்து எவ்ரி 10 மினிட்ஸ் ஒர்க்கு இந்த ஷோ வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ அந்தளவுக்கு கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குங்க, செம்ம கூட்டம், செம்ம ரஷ்ஷாக இருக்குது. அப்புறம் இந்த ஃபால்ஸ்குள்ளே வந்து உள்ளே போய் நின்றுட்டு வந்து நம்ம காலை கூட நினச்சிக்கலாம், அங்கே போய் நின்றுட்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அதுக்கெலாம் வந்து அலோவ் பண்ணுறாங்க. அப்புறம் நான் பக்கத்தில் வந்துட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ எல்லா வீடியோமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். கைஸ், கரெக்டாக நம்ம வந்தாச்சு இந்த என்ட்ரன்ஸ்க்கு. இங்கே தான் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ ஆக்சுவலாக இப்போ தான் நம்ம ஷோ முடியும் போது கரெக்டாக வந்தனால அந்த ஷோ பார்க்க முடியாது. நெக்ஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இன்னொரு ஷோ போடுவாங்க, அதை பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ காட்டுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து பகலில் எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் போட்டிருக்கேன். ஏன்னா அதுவும் 2 ஷோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு லைட்டிங் ஷோ ஒன்று எடுத்தேன், அப்புறம் வித்தவுட் லைட்டிங் ஷோ ஒன்று எடுத்தேன். ஸோ பகலில் எடுத்தால் எப்படி இருக்கும் அதே காட்டிடுவேன். இதுதான் அது, இதையும் பாருங்கள். இதுவும் வேறு லெவலில் இருக்கும், லைட்டிங் ஷோவும் வேறு லெவலில் இருக்கும். I've been dreaming on in my head like I've seen it. A life worth living is a life with meaning. I'll do what I love till my heart stops beating. I'm feeding this demon. Got a taste, can't erase bitterness in my face. Work a job every day till your dreams fade away. Like a card, never change, play the game that we say. I need a break. I'm staying strong, need to move on to be what I want. I'll keep dreaming on. I'm staying strong, need to move on to be what I want. I'll keep dreaming on.
face on when I chase like that. Yeah, I play so strong with a knife in the back. I'ma swing home run like a baseball bat. Gonna see me rise, you can hate on that. I don't play both sides, doing me no cap. I'ma ride or die for my dreams on tap. I'ma fly real high, you ain't see me slack. No, it's not how you fall, it's how you get right back up. That's how you get tough. Calluses on my hands so rough, yeah, I call your bluff. I'm not the one, mess with me and come out with none. Cause I'm so done, you had your fun. And now you're gonna face down the barrel of the gun. Cause I got a full clip with your name on it. But I'ma let you slide cause you ain't worth it. Time staying strong, need to move on. To be what I want, I'll keep dreaming on. Time staying strong, need to move on. To be what I want, I'll keep dreaming on.